ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் காரிஸ் கேமிங். நம்ம சேனல் நம்ம போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபாரஸ்ட் ஸ்போர்ட் தான். யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்க, பள்ளிக்கணும் கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்தாச்சு வீடியோவில் போடு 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 செய் போட்டான்பா M4 வச்சு. ஓகே காய்ஸ், ஃபாரஸ்ட் ஸ்போர்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் காய்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ், கூட பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க गाइस. நல்லா இருக்கும் பாருங்க வீடியோ. கடைசி வரைக்கும் பார்க்காத போயிடாதீங்க, ஸ்கிப் பண்ணாதங்க பாருங்க. செம்ம டோசஸ் போந்தால் போகும் பாருங்கள். பாருங்கள் எப்படி ஸ்பீடாக க்ளோவல் போடுறான் பாருங்கள். இவர் புரட்டி எடுப்பா பல்லானம். இவர் பார்த்தீங்கன்னா இவர் இங்கே மாட்டிங்கிறா நினைக்கிறேன். ஓகே, இவர் ஜோனாக தான் பாருங்கள் எப்படி மாட்டின்னு கிடக்குறா பாருங்கள். அப்படியே க்ளோவல் போட்டு வெளில வந்துட்டுங்கிறா போல. சரி பரவாயில்ல காய்ஸ், பரவாயில்ல. அவடப்பா யாக க்ளோவால் வச்சு போட்டான்டா இந்த இடத்துல. எலிமினேட் ஆகலை. ஓடு க்ளோவல் போடுறான். அடப்பா சேர்த்து போட்டான். சரி பரவாயில்ல. ஆர்கே மணி சேர்த்துனான். ஆப்போசிட்டில் யார் இருக்கான்னு லோகேஷ், அஜித்து. நம்ம டீமில் யார் அடுத்தது வந்து என்னது விஷ்ணு, வெற்றிவேல், இவங்க இருக்காங்க. நம்ம டீமில் யாருன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களே பார்த்துக்கோங்க, எனக்கு பேர் தெரியாது. ஆனால் ரூம் கார்டில் வந்து ஸ்டார்ட் பண்ண யாருன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். காமிக்கிறேன். எல்லாம் செம்ம வேறு லெவல் ப்ரோ பிளேயர் தான் பாருங்கள். எப்படி க்ளோவல் போடுவாங்க பாருங்கள். எல்லாம் எங்கள் ஆர்கே மணி தான் பாருங்கள். நம்மக்கிட்ட க்ளோவல் ஸ்கின் இல்லை, அவங்க செம்ம டாப் பண்ணுவானுங்க. சரி பரவாயில்ல, ஒரு சைடு நம்ம இருக்கக்கூடாது. நம்ம எப்படியாச்சும் நான் கீழே குச்சிடணும் நைஸாக, இல்லைன்னா நம்மளை போட்டு அவ்வளோ ஆர்கே மணி. இது வரேன்டா எங்காளி வடிகிற இந்த க்ளோவாலி தாக்கு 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 போடுறோம் போட்டாச்சியா. பார்த்தீங்கன்னா க்ளோவால் போட்டு ஆர்கே மணியை சாவடிச்சாச்சு. ஐயோ நம்ம வலிச்சிக்கிங்கிறா போல. ஓகே காய்ஸ், கடைசி வரைக்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, மேட்ச் எப்படி இருக்குன்னு. சொன்னா போகும் மேட்ச். ஆனால் அவங்களும் நம்மளுக்கு ஈடு கொடுக்க மாட்டாங்க, அவங்களும் நம்மளுக்கு ஈடு கொடுக்க மாட்டானுங்க. வேறு லெவலில் போகும் மேட்ச். நாங்களும் அவங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டோம், நாங்களும் அவங்கள விட்டு கொடுக்கவே மாட்டோம். இப்படியா கடைசி வரைக்கும் போட்டு புரட்டி விடுவோம். சூப்பர் கொடுத்துட்டுக்கிறா போல். ஷார்ட் கன்னை வாரி வேண்டி தான். நம்மளுக்கு எதுக்கு எஸ்எம்ஜி தூக்கி போட்டு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டேன். அந்த பக்கம் ஒருத்தர் ரேஞ்ச் எடுத்துருக்கா போல். நம்ம டீமான அந்த பக்கம் ரேஞ்ச் எடுத்துருக்கா போல். லாங்குவேஜ் கட்சிது, லாங்குவேஜ் கத்தா அப்பா சமாடி. ஓபி 2 பேர் ராக் பண்ணியாச்சு. ஃபஸ்ட் எடுத்தோடனே ஃபோர்ஸஸ் போகிறா இல்லை ஃபோரஸஸ் போகிறான்னு தெரில. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே 2 பேர் நாக்க இருக்கானுங்க. ஃபோரஸஸ் போகிறதா சொன்னால் ஆர்கே மணி அங்கிட்ட தெரில. ஓடு செம்ம ஓபி காய்ஸ், ஓபி. ஆர்கே மணி என்னடா பண்ண போய் என்னத்தரா போட்ட டே ஆர்கே மணி என்ன பண்ணா டேய் திருடே என்னடா பண்ண ஆர்கே. சார் நம்பால் ஓபி இருக்காரு, அடிச்சிடுறா டே, போட்டுடுறா ஓபி இப்போ. டே யாரு ஆகாஷ் எப்போயாட்ரா பைசாக்கு போட்டுடுறா ஓபி. டே போடுறா க்ளோவல் போடுறா சவுண்டை வரலோட போடு
செம்மட்ரா வேற லெவல் தானே பார்த்தேன் 2 vs 4 ஓகே காய்ஸ் 2 vs 4 நான் நினச்சி கூட பார்க்கல. சரி விடுங்க. 3 vs 4 நான் நினச்சி கூட பார்க்கல. 4 vs 4 தானே சொன்னான். வந்தானுங்களே எல்லாம் எப்படி வெளில போனானுங்க. சரி எல்லாம் வெளில போயிட்டானுங்க. நெட்வொர்க் கிடைக்கலன்னு நினைக்கிறேன் எல்லாரும். எங்க இருக்கணும் வாப்பா. என்னடா இது ஒரு கிலோ இல்லை மாட்ட மாட்டேங்கிறாங்க பசங்க. இனிமேட்டு பொத்துண்டு விட்டாச்சு தரமான சம்பவத்தை இறங்கணும். இது வெளில போனானுங்கன்னு தெரில. அதான் எனக்கு குழம்பா இருக்குது. கால் பண்ணி கேட்கலாம் அப்புறமா எப்படிடா வெளில போனீங்கன்ட்டு. எல்லாம் சின்ன பசங்க தான். எல்லாம் 2வது 3வது 1வது அந்த மாதிரி தான் இருப்பானுங்க. எல்லாம் என் கூட ஒன்றா சீசன் போட்டதுங்கண்ணா. எல்லாம் ஒரு விஷயம். பார்க்கலாம். எப்படியாச்சும் ஆப்போசிட் டீமில் பார்த்தீங்கன்னா 2 vs 2 எவன் சொன்னான் அவன் 4 vs 1 தான் 4 vs 4 தான் சொன்னான். 4 vs 4 தான் சொன்னான் போல. சரி பரவாயில்ல. ஓகே என்னடா இவன். ஓகே காய்ஸ் ஸோ ஜெயிச்சிடுறாடே. நீ ஜெயிச்சிடுற எப்படியாச்சு. அட்ரா அவனை போடுறான். இப்போ செம்மட வேற லெவல் கேம் பிளே காய்ஸ். கனெக்ட் பண்ணுற வருவ பாருங்க. ஓகே காய்ஸ் ஓகே அதே மாதிரி ஸ்கேர் எடுக்கும் கூட. ஓகே ஓகே காய்ஸ் கொஞ்சம் நடங்களை என் தம்பி கத்திருப்பான். அந்த கத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு லூஸு. நீங்கள் அந்த என் தம்பியை கண்டுக்காதீங்கன்னா அவன் 2வது தான் படிக்கிறான். ஆனால் அவன் கூட ஒன்றா அப்படியே அவ்வளோதான் க்ளால்குள்ளேயே உங்களை சவடிப்பான். எனக்கு 2 க்ளால் இருக்குது தெரியும். இந்த பாருங்க இந்த மாதிரி இப்படி 2 போட்டுருவான். 2 போட்டு இந்த பக்கம் சுற்று போட்டு அடிப்போம். டை என்னடா ஸ்பீடு க்ளால் போடுறியா இந்த மாட்டி விட்றியா நீ வழியை கொடுக்க மாட்டேங்கிற போட. நீ இன்னொருத்தன் க்ளால் போடுறான். உன்னை மாட்ட விட ஆயிடுவா. இதான் உனக்கு இதெல்லாம் எனக்கு அப்போ 3 போட்டு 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 போடு போட்டு டான். ஓகே நம்ம ரேஞ்ச் எடுக்க வேண்டியதான். ஓபிடா ப்ளே ஜோனில் நாக் ஆகிட்டோமே. சரி நம்ம எத்தனை கிலோன்னு பார்க்கலாம். 1 கிலோ தச்சோமேப்பா. ஓபி வச்சா மண்டேலே வச்சா ஆர்கே மணி. டேய் போடா ஆகாஷ் போடுறா. சம்மடா வரல போடு லால் போடுப்பா. செம்ம ஸ்பீடு. சூத்து போடு செம்ம வேற அப்படிதான் ரிவே பண்ணுற அவன் மொத்தால் தான் இருக்கான். போட்டுரு எப்படியாச்சு ஆர்கே மணி ஜெயிச்சிட்றா. போடுறா அவனை. பாவி செத்துறான்டா. என்னடாச்சு எடப்பா கிளம்புற ஆயிட்டேன்டா. அப்பா சம்மடா வேற ஓகே காய்ஸ் அந்த மேட்ச் எப்படி ஜெயிச்சோன்னு அந்த கிறுக்கு பையன் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிட்டாப்பல்ல. அதனால் அந்த வீடியோ எடுக்கும்போது ஸ்டாப் பண்ணி விட்டேன். சரி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை காய்ஸ். ஒரு தனி ரூமில் வந்து உக்காந்துங்கன்னு எப்படி கேம் ப்ளே பண்ணுறது பார்த்தீங்கன்னா அவனுங்க ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்கானுங்க. ஆர்கே மணி
இது வரவா விருந்துடுக்கிறா. எனக்கு நெட்டு கலர் ஆயிடுச்சுரா. தப்பாயிடு. கனெக்ட் ஆக மாட்டேங்குது. எனக்கு நெட்டு கலர் ஆயிடுச்சு. தாண்டா எனக்கும் வர மாட்டேங்குதுரா. 9+ ஆயிடுச்சு வர்றா. பாட்டி போடுறா. என்ன கொண்டாண்டா. போட்டானே ஷீட் எலிமினேட்டடா. நெட்வொர்க்கே காமிக்கலையா? வந்துச்சு. ஓகே காய்ஸ். ओके गाइस ओके नहीं निकल जा. ओके गाइस வெட்டோரியா சாச்சின்னு ஒரு ஆட்டம் தான் இருக்கு. இந்த ஆட்டமா ஜெயிக்கிறோமா தோக்குறோமாங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க गाइस. கமெண்ட் ரொம்ப முக்கியம். எப்படி ஒன்ட்டா அப்படி இன்னொன்று அழுத்தி பிடிக்கிறதுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நம்ம ஒரு கில்லு சரி ஆர்கே மணி எல்லாம் சரி गाइस 2 vs गाइस மொபைல் விடு. பாருங்க இந்த பக்கம் ரஷ் பண்ணிருக்கானுங்க. ஓபி அடிச்சு விட்டான்டா என்ன. ஏறி வேடா நண்பன் வாடா சமடா அட வர தபக் வாடா சமடா ஆக்கே. நான் ஒருத்தன் தான் இருக்கிறா போல. போடு போயாடா நான் நம்பக்கிட்டே சீன் ஆகிருப்போம். முடி போடலாம் போடா திருக்கு. பாய் வீடியோ பற்றி லைக் பண்ணுங்க. பாய்.